அப்பா இந்த குளிர்ல மலை உச்சியில நின்னு டீ குடிக்கிற சுகமே தனிதான். அக்கா எவ்வளவு ஆச்சு? 30 ரூபாமா. அச்சோ, என் போன்ல சிக்னலே இல்லையே, நெட்டும் இல்ல. என்கிட்ட யூபிஐ பேமெண்ட் மட்டும் தான் இருக்கு. நான் கேஷ் எதுவும் எடுத்துட்டு வரலையே, இப்ப என்ன பண்றது? என்னம்மா பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியற? இந்த மாதிரி யூபிஐல காசு அனுப்புறதுக்கு இன்டர்நெட் தேவையே இல்ல. இந்த போன் பண்ற டயல் பேட் இருக்குல்ல, அதுக்கு போய் ஸ்டார் அமுத்தி 99 போட்டு ஹேஷ் கீ போட்ட அப்படின்னா ஒரு மெசேஜ் ஆப்ஷன் உனக்கு காட்டும். அதுல சென்ட் மணி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணனா நீ யாருக்கு பணம் அனுப்பணுமோ அவங்களோட போன் நம்பரோ யூபிஐ ஐடியோ அங்க போடணும். போட்டுட்டு எவ்வளவு அமௌண்ட்டை சென்ட் பண்ணுமோ அதையும் நீ போட்டு உன் பின்ன போட்டேன்னா காசு வந்து சேர போகுது. இதோ இப்பவே நான் பண்றேன். இந்த மாதிரி நெட்வொர்க் இல்லாம பனிப்பிரதேசத்துக்கு வர்றவங்க காசு கையில இல்லன்னா இந்த மாதிரி மெத்தட்ல தான்மா பணம் அனுப்புறாங்க. மலை உச்சியில வந்து எது கத்துக்கிட்டேனோ இல்லையோ, இது நல்லா கத்துக்கிட்டேன். இது தெரியாம Boss wala. Be the boss.